இந்த காம்போவை உங்க பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. கண்டிப்பா டப்பா காலியா தான் வரும். உங்க மார்னிங் ரஷ்ல ரொம்ப குயிக் அண்ட் ஈஸியா பண்ணிடலாம். சப்பாத்தியும் மஷ்ரூம் கொத்துக்கறியும் தான் பண்ணியிருந்தேன். இப்ப சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சிடலாம். ஒரு கப் கோதுமை மாவு, உப்பு சேர்த்து 3/4 கப் தண்ணி தேவைப்படும். நல்லா சாஃப்டா பிசைஞ்சுக்கோங்க. கொஞ்சமா எண்ணெய் தடவி ஒரு 15 to 20 மினிட்ஸ் ஊற வச்சிருங்க. மஷ்ரூம் கிரேவிக்கு பேன்ல எண்ணெய், ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்குங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து வதக்குங்க. ஒரு தக்காளி அரைச்சு சேர்த்து வதக்கிக்கோங்க. மசாலாக்கு மிளகாத்தூள், மல்லித்தூள், சீரகத்தூள், கரம் மசாலா, மஞ்சள் பொடி, உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. ஃபைனா கட் பண்ண மஷ்ரூமை சேர்த்து வதக்குங்க. கொஞ்சமா தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கோங்க. மஷ்ரூம் கொத்துக்கறி ரெடி. இப்ப சப்பாத்தி மாவு நல்லா சூப்பர் சாஃப்ட் ஆயிடுச்சு. கொஞ்சமா ஒரு போர்ஷன் ஆஃப் மாவு எடுத்து நல்லா திரட்டிக்கோங்க. நல்லா மெல்லிசா திரட்டிக்கோங்க. இப்ப சூடான தவால 2 சைடும் பொறுமையா கீ அப்ளை பண்ணி சுட்டு எடுத்துக்கோங்க. மதியம் சாப்பிட்றதுக்கு இந்த சப்பாத்தி ரொம்பவே சாஃப்டா இருக்கும். இப்போ நம்ம லஞ்ச் பாக்ஸ் பேக் பண்ணிக்கலாம். நான் ஸ்நாக்ஸுக்கு செரிஸும் டேட்ஸும் தான் வச்சிருந்தேன். இந்த சிம்பிள் அண்ட் யம்மியான லஞ்ச் பாக்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். நாளைக்கு பார்க்கலாம். பாய்.